Hi, hello friends, நான் பிரவீனா. வெல்கம் டு Instantulagam. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஃபுல் சிக்கன்ல கிரில் சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போறோம். இந்த கிரில் சிக்கன் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்டா அக்கா வீட்டில் போய் செய்ய போகிறோம். ஏன்னா அக்கா வீட்டில் நியூ கமர் வந்திருக்காங்க, ஓடிஜி. அந்த ஓடிஜியில் தான் நம்ம இந்த கிரில் சிக்கனை செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு 1.5 kg ஸ்கின் ரிமூவ் பண்ணிவிட்டு சிக்கன் வாங்கியிருந்தேன். அந்த சிக்கனில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஃபுல்லாக ஸ்லிட்ஸ் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம போடுற மசாலா வந்து கொஞ்சம் நல்லா ஏறி ஜூஸியாக சாஃப்டாக இருக்கும். ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் நம்ம நிறைய ஸ்லிட்ஸ் போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் அந்த சிக்கனை வந்து மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் மறந்துட்டேன். கொஞ்சம் தண்ணியில் மஞ்சத்தூள் உப்பு இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 minutes இந்த சிக்கனை ஊற வச்சு எடுத்துட்டு இதில் வந்து உப்பு, பிளெயின் மிளகாத்தூள் இது ரெண்டுத்தையுமே நம்ம போட்டுட்டு நல்லா தடவி விட்டுடலாம். இது வந்து ஒரு 15 minutes இது ஊறட்டும். அப்போ தான் வந்து கொஞ்சம் இந்த உப்பு காரம்லாம் வந்து கொஞ்சம் ஏறி நல்லாயிருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த சிக்கனை மேரினேட் பண்ணுறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்ம ஒரு க்ளீன் துணியில் கொஞ்சம் வடிகட்டிட்டு கொஞ்சம் திக்கான கர்டாக எடுத்துக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் பிளெயின் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 1 ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் பெப்பர் பவுடர். இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு, ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கஸ்தூரி மேத்தி நான் கொஞ்சமாக எடுத்து க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/2 லெமன் ஜூஸை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சிக்கனில் நல்லா இதை தடவி விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா நம்ம கட் பண்ணியிருக்க ஏரியாவெலாம் நல்லா உள்ளே இறங்குற மாதிரி நல்லா அந்த மசாலா போட்டு விடலாம். சிக்கன் வந்து ஒரு 5 to 6 hours வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஊற வச்சுருந்தேன். ஒரு 6 hours வந்து நம்ம ஊற வச்சா நல்லா ஜூஸியாக இருக்கும். இல்லைன்னா நைட் ஃபுல்லாக ஓவர் நைட் ஊற வச்சா கூட இன்னும் நல்லாயிருக்கும். மேரினேட் பண்ணிவிட்டு நான் அந்த கிரில்லில் வந்து நம்ம செட் பண்ணிடலாம். ஸோ ஓடிஜி எப்படி யூஸ் பண்ணணும் தெரியாது, ஆனாலும் நாங்களாம் இப்படி தான் அப்படி தான் வச்சு நிறைய காமெடி பண்ணி அதை யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம பட்டர் தடவி ஓடிஜியில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த வீடியோவை நீங்கள் என்ஜாய் பண்ணி பாருங்கள்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சிக்கன் ஃபஸ்ட் டைம் பண்ண மாதிரியே இல்லை, ரொம்ப ஜூஸியாக டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க தம்ஸ் அப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.